फर्स्ट आर्डर लीनियर डिफरेंशियल इक्वेशन टेंथ सम फर्स्ट आर्डर डीवाई बाय डीएक्स पावर वन वाई बाय एक्स लॉग एक्स इक्वल टू साइन टू एक्स बाय लॉग एक्स इतना मॉडल डीवाई बाय डीएक्स प्लस पी वाई इक्वल टू क्यूंग मॉडल वन बाय एक्स लॉग एक्स वन बाय एक्स लॉग एक्स क्यूंग साइन टू एक्स लॉग एक्स sin 2x by log x e power integral pdx கண்டுபிடிக்கணும் அப்ப e power integral 1 by x log x into dx இப்ப log x t ன்னு எடுத்துக்கறோம் சப்ஸ்டிடியூஷன் மெத்தட் பிரகாரம் log x t ன்னு எடுத்துக்கிட்டா 1 by x dx is equal to dt அப்ப 1 by x dx is equal to dt இங்க 1 by t ன்னு இருக்கும் e power 1 by t dt अब इ पवर लॉग टी लॉग कैंसल आना वह टी टी एक्वल लॉग एक्स ईक्वल अफ अब लॉग एक्स ईक्वल फार्मूला ओय इंटू ईएफ ईक्वल इंटग्रेशन आफ क्यू इंटू ईएफ इंटू डीएक्स प्लस सी ओय इंटू ईएफ लॉग एक्स ईक्वल इंटग्रेशन आफ क्यू साइन टू एक्स divided by log x into log x into dx plus c log x cancel aayidum sin 2x integrate panna minus cos 2x cos 2x differentiate panna by 2 plus c appa y into log x left hand side maarama varum idha idukapra inga minus la irukadanal idu indha pakkam kondu varalam y into log x plus cos 2x by 2 equal to c appdinu नेक्स्ट सम लवंत सम एक्स प्लस ए डिवाइड बाय डीएक्स माइनस टू वाई इक्वल टू एक्स प्लस ए होल पावर फोर डिवाइड बाय डीएक्स ओड कोएफिशिएंट वन्ना इरुक्कणुम एक्स प्लस ए वाला डिवाइड पण्रोम अप्पो डिवाइड बाय डीएक्स माइनस टू वाई बाय एक्स प्लस ए इंटू एक्स प्लस ए होल पावर फोर बाय एक्स प्लस ए इदा कैंसल पण्णा पावर थ्री वरुम इप्पो वंदु इदु एन्ना मॉडल इरुक्कना डिवाइड बाय डीएक्स प्लस पी वाई इक्वल टू क्यूंगिर मॉडल इरुक्कु पी वंदु माइनस टू बाय एक्स प्लस ए integration of pdx is equal to minus 2 by x plus a minus 2 into x differentiate panna 1 minus 2 log of x plus a power rule prakaram inda minus 2 power la povom log of x plus a whole power minus 2 nu idu vero integration of pdx na kandupidichirukom namakku vendiyathu e power integral pdx appo e power log of x plus a whole power minus 2 e yum log cancel aayidum x plus a whole power minus 2 adha denominator ku vanda 1 by x plus a whole square இப்போ வந்து ஃபார்முலா y into if equal to q into if into dx plus c y into if வந்து 1 by x plus a whole square கண்டுபிடிச்சிருக்கோம் இன்டகிரேஷன் ஆஃப் q வந்து நான் இத பார்த்து எடுத்துட்டேன் தப்பு அது x plus a whole cube தான் q equal to x plus a whole cube divide பண்ணேன் அப்ப whole cube divided by 1 by x plus a whole square இதுவும் இதுவும் கேன்சல் ஆனா x plus a whole power 1 இருக்கும் पवर टू पवर थ्री कैनसल आना इं वन अंटग्रेट पड़पुद एक्स प्लस ए होल स्कोयर डिवाइडेड प्लस सी डिफरेंशियल इक्वेशन ट्वेल्थ सम डीवाई बाय डीएक्स इत वो वाई टर्म मट्टु अगर मॉडल प्लस थ्री एक्स स्कोयर डिवाइडेड बाय वन प्लस एक्स स्कोयर इनटू वाई ईक्वल टू इंगे साइन स्क्वायर एक्स डिवाइडेड बाय वन प्लस एक्स क्यूब अपन फॉर्मूला इरुक्ना डीवाई बाय डीएक्स प्लस पीवाई ईक्वल टू क्यूंगर मॉडल इरुक्कु पी ईक्वल टू थ्री एक्स स्क्वायर बाय वन प्लस एक्स क्यूब इप्पो इंटग्रल पी डीएक्स कंडुपिडिक्कणुम अप्पो इंटग्रल थ्री एक्स स्क्वायर डिवाइडेड बाय वन प्लस एक्स क्यूब इंटू डीएक्स वन डिफ्रेंशियेट पड़ा जीरो एक्स क्यूब डिफ्रेंशियेट पड़ा थ्री एक्स स्क्वायर अब इंटग्रेट पड़ा आंसर लॉग ऑफ डिनोमिनेटर वो वन प्लस एक्स क्यूबन वो इवर इंटग्रल पीडीएक्स इज इक्वल टू लॉग ऑफ वन प्लस एक्स क्यूबन वो इन कैनसल आई वन प्लस एक्स वन प्लस एक्स क्यूब फार्मूला ओ इंट ईएफ ईक्वल टू इंटग्रेशन ऑफ क्यू इंट ईएफ इंटू डीएक्स प्लस सी y into 1 plus x cube equal to q ஓட வேல்யூ
sin square x 1 plus x cube sin square x by 1 plus x cube இங்கே 1 plus x cube இருக்கு in plus c இது இது cancel ஆயிடு இப்போ sin square x க்கு integration formula கிடையாது பவர்லலாம் வந்து differentiationக்கு தான் formula உண்டு இன்டகிரேஷனுக்கு ட்ரிக்னாமெட்ரி ஃபார்முலா மூலம் இதை மாற்றணும் ஒன் மைனஸ் காஸ் டூ எக்ஸ் பை டூ அப்படிங்கிறது எதுக்கு ஈக்குவல் அப்படின்னா சைன் ஸ்கொயர் எக்ஸுக்கு ஈக்குவல் அப்போ இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடு மாறாது ஒய் இன்ட்டு ஒன் ப்ளஸ் எக்ஸ் கியூப்னு இருக்கும் இப்போ ஒன் பை டூ இதில் காமனாக எடுக்கிறோம் ஒய் இன்ட்டு ஒன் ப்ளஸ் எக்ஸ் கியூப் ஈக்குவல் டு ஒன் பை டூவை காமனாக எடுத்தேன்னா இன்டகிரேஷன் ஆஃப் ஒன் டிஎக்ஸ் மைனஸ் இன்டகிரேஷன் ஆஃப் காஸ் டூ எக்ஸ் டிஎக்ஸ் ப்ளஸ் சி இந்த ஒன் பை டூ காமன் அப்போ ஒய் இன்ட்டு ஒன் ப்ளஸ் எக்ஸ் கியூப் ஈக்குவல் டு ஒன் பை டூ இன்ட்டு இன்டகிரேஷன் ஆஃப் டிஎக்ஸ் எக்ஸ் காஸ் டூ எக்ஸ் இன்டகிரேட் பண்ணால் சைன் டூ எக்ஸ் பை டூ ப்ளஸ் சி தட்ஸ் ஆல் இப்போ எக்ஸ் டிவை பை டிஎக்ஸ் ப்ளஸ் ஒய் ஈக்குவல் டு எக்ஸ் லாக் எக்ஸ் டிவை பை டிஎக்ஸ்க்கு முன்னாடி யூனிட்டி தான் இருக்கணும் கோஎஃபிஷியன்ட் ஒன்று தான் இருக்கணும் ஸோ டிவைடட் பை எக்ஸ் போடுறோம் அப்போ டிவை பை டிஎக்ஸ் ப்ளஸ் ஒய் பை எக்ஸ் ஈக்குவல் டு எக்ஸ் லாக் எக்ஸ் பை எக்ஸ் எக்ஸு எக்ஸு கேன்சல் ஆகிடும் பி இது என்ன ஃபார்மில் இருக்குன்னா டிவை பை டிஎக்ஸ் ப்ளஸ் பி ஒய் ஈக்குவல் டு கியூங்கிற மாடலில் இருக்குது பி ஈக்குவல் டு ஒன் பை எக்ஸ் கியூ ஈக்குவல் டு லாக் எக்ஸ் அப்போ இ பவர் இன்டெக்ரல் பி டிஎக்ஸ் கண்டுபிடிக்கணும் அப்போ இ பவர் இன்டெக்ரல் ஒன் பை எக்ஸ் டிஎக்ஸ் அப்போ இ பவர் லா ஒன் பை எக்ஸ் இன்டெகிரேட் பண்ணால் லாக் எக்ஸ் கேன்சல் பண்ணால் எக்ஸு அப்போ ஜென்ரல் ஃபார்மெட் என்ன ஒய் இன்ட்டு ஐஎஃப் ஈக்குவல் டு இன்டகிரேஷன் ஆஃப் கியூ இன்ட்டு ஐஎஃப் இன்ட்டு டிஎக்ஸ் ப்ளஸ் சி அப்போ ஒய் இன்ட்டு எக்ஸ் ஈக்குவல் டு இன்டகிரேஷன் ஆஃப் கியூ வந்து லாக் எக்ஸ் இன்ட்டு ஐஎஃப் வந்து டிஎக்ஸ் இன்ட்டு டிஎக்ஸ் ப்ளஸ் சி இன்டகிரேஷனில் லாக் எக்ஸுக்கு ஃபார்முலா கிடையாது அதனால் இதை யூன்னு எடுத்துக்கிறோம் யூ ஈக்குவல் டு லாக் எக்ஸ் டிவி ஈக்குவல் டு எக்ஸ் டிஎக்ஸ் யூடிவி மெத்தடில் இப்போ சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம் யூடிவி ஈக்குவல் டு யூவி மைனஸ் இன்டகிரேஷன் ஆஃப் விடியூ யூ டியு என்ன அப்படின்னா ஒன் பை எக்ஸ் டிஎக்ஸ் வி என்னன்னா எக்ஸ் ஸ்கொயர் பை டூ இப்போ இங்கே சப்ஸ்டியூட் பண்ணுறோம் யூ லாக் எக்ஸ் வி என்ன அப்படின்னா எக்ஸ் ஸ்கொயர் பை டூ மைனஸ் விடியு வி வந்து என்ன எக்ஸ் ஸ்கொயர் பை டூ டியு என்ன ஒன் பை எக்ஸ் டிஎக்ஸ் இப்போ லாக் எக்ஸையும் எக்ஸ் ஸ்கொயரையும் லாக் எக்ஸ் கியூப் போடக்கூடாது இது தனி டேர்மு எக்ஸ் ஸ்கொயர் பை டூங்கிறது அப்போ எக்ஸ் ஸ்கொயர் இன்ட்டு லாக் எக்ஸ் இங்கே பை டூ வரும் மைனஸ் இங்கே இதுவும் இதுவும் கேன்சல் ஆகிடும் எக்ஸ் மட்டும் இருக்கும் ஒன் பை டூவை வெளில எடுத்துட்டேன்னா எக்ஸை இன்டகிரேட் பண்ணால் ஒன் பை டூவை வெளில எடுக்கிறேன் எக்ஸை இன்டகிரேட் பண்ணால் எக்ஸ் ஸ்கொயர் பை டூ ப்ளஸ் சி அவ்வளோதான் இதுக்கப்புறம் அடுத்த ஸ்டெப்பில் டூ ஒன் டூவும் மல்டிப்ளை பண்ணி மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் பை ஃபோர் போடலாம் இல்லை காமனாக எடுத்து போடலாம் நெக்ஸ்ட் சம் ஃபோர்டீன் சம் எக்ஸ் டிஒய் பை டிஎக்ஸ் ப்ளஸ் டூ ஒய் மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் லாக் எக்ஸ் ஈக்குவல் டு ஜீரோ அப்படின்னு இருக்குது அப்போ இதே த்ரூ ஃபஸ்ட்டு எக்ஸ் டிஒய் பை டிஎக்ஸ் ப்ளஸ் டூ ஒய் ஈக்குவல் டு எக்ஸ் ஸ்கொயர் லாக் எக்ஸ்னு எடுக்கிறோம் இப்போ இங்கே டிஒய் பை டிஎக்ஸ் ப்ளஸ் பிஒய் ஈக்குவல் டு கியூங்கிற மாடலில் இருக்குது இதோட கோஎஃபிஷியன்ட் ஒன்னாக இருக்கணும் அதனால் டிவைடட் பை எக்ஸ் போடுறோம் இப்போ டிஒய் பை டிஎக்ஸ் ப்ளஸ் டூ பை எக்ஸ் இன்ட்டு ஒய் ஈக்குவல் டு எக்ஸ் ஸ்கொயர் லாக் எக்ஸ் பை எக்ஸ் அப்போ பி ஈக்குவல் டு டூ பை எக்ஸ் q ஈக்குவல் டு இதுவும் இதுவும் கேன்சல் ஆனால் எக்ஸ் லாக் எக்ஸ் அப்போ இ பவர் இன்டெக்ரல் பி டிஎக்ஸ் இஸ் ஈக்குவல் டு இ பவர் இன்டெக்ரல் டூ பை எக்ஸ் டிஎக்ஸ் அப்போ டூ ஐ வெளில எடுத்துட்டேன்னா ஒன் பை எக்ஸ் டிஎக்ஸ் இருக்கும் அதை லாக் எக்ஸ்ன்னு எழுதலாம் அப்போ இது பவர் ரூல் பிரகாரம் மேலே போனால் இ லாக் ஆஃப் எக்ஸ் ஸ்கொயர் எழுதலாம் இ லாக் கேன்சல் ஆகி எக்ஸ் ஸ்கொயர் கிடைக்கும் ஐஎஃப் வந்து எக்ஸ் ஸ்கொயர் ஃபார்முலா என்னென்னா ஒய் இன்ட்டு ஐஎஃப் ஈக்குவல் டு இன்டகிரேஷன் ஆஃப் கியூ இன்ட்டு ஐஎஃப் இன்ட்டு டிஎக்ஸ் ப்ளஸ் சி ஃபார்முலா அப்போ ஒய் இன்ட்டு எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் டு கியூவோட வேல்யூ என்ன அப்படின்னா எக்ஸ் லாக் எக்ஸ் எக்ஸ்லா ஐஎஃப் என்னென்னா எக்ஸ் ஸ்கொயர் இன்ட்டு டிஎக்ஸ் ப்ளஸ் சி போன சம் மாதிரியே தான்
இங்கே எக்ஸையும் எக்ஸ் ஸ்கொயரையும் மல்டிப்ளை பண்ணால் எக்ஸ் கியூப் கிடைக்குமா? அப்போ இன்டகிரேஷன் ஆஃப் எக்ஸ் கியூப் லாக் எக்ஸ் டிஎக்ஸ் ப்ளஸ் சி. இப்போ யூடிவி மெத்தடில் ரெண்டு மூணு தடவை இங்கே வரும். அப்போ ஃபஸ்ட்டு யூ இன்டகிரேஷனில் லாக் எக்ஸுக்கு ஃபார்முலா கிடையாது, அதனால் யூ ஈக்குவல் டு லாக் எக்ஸ் டிவி ஈக்குவல் டு எக்ஸ் கியூப் டிஎக்ஸ். அப்போ டியூ ஈக்குவல் டு ஒன் பை எக்ஸ் டிஎக்ஸ். வி ஈக்குவல் டு டிவி இன்டகிரேட் பண்ணால் வி ஈக்குவல் டு எக்ஸ் பவர் ஃபோர் பை ஃபோர். ஃபார்முலா என்ன? இன்டகிரேஷன் ஆஃப் யூடிவி ஈக்குவல் டு யூவி மைனஸ் இன்டகிரேஷன் ஆஃப் விடியூ. இதில் சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். யூவோட வேல்யூ இப்போ இங்கே வரணும். யூவோட வேல்யூ லாக் எக்ஸ், வியோட வேல்யூ எக்ஸ் பவர் ஃபோர் பை ஃபோர். அப்போ லாக் எக்ஸ் இன்ட்டு எக்ஸ் பவர் ஃபோர் பை ஃபோர் மைனஸ் வியோட வேல்யூ எக்ஸ் பவர் ஃபோர் பை ஃபோர், டியூவோட வேல்யூ ஒன் பை எக்ஸ் டிஎக்ஸ். இப்போ எக்ஸ் பவர் ஃபோர் இன்ட்டு லாக் எக்ஸ் பை ஃபோர் மைனஸ், இதுவும் இதுவும் கேன்சல் ஆனால் இங்கே எக்ஸ் கியூப் இருக்கும், ஒன் பை ஃபோரை வெளில எடுத்துடுறோம். எக்ஸ் கியூபை வந்து இன்டகிரேட் பண்ணால் எக்ஸ் பவர் ஃபோர் பை ஃபோர் ப்ளஸ் சி கிடைக்கும். அப்போ லெஃப்ட் ஹேண்ட் சைடு அப்படியே வந்துகிட்டே இருக்கும். ஒய் இன்ட்டு எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் டு எக்ஸ் பவர் ஃபோர் பை ஃபோர் லாக் எக்ஸ் மைனஸ் எக்ஸ் பவர் ஃபோர் பை சிக்ஸ்டீன் ப்ளஸ் சி. இதுலேருந்து எக்ஸ் பவர் ஃபோர் பை ஃபோரை வெளியில் எடுக்கலாம். எக்ஸ் பவர் ஃபோர் பை ஃபோரை வெளில எடுத்தால் லாக் எக்ஸ் மைனஸ் ஒன் பை ஃபோர் ப்ளஸ் சி அப்படின்னு எழுதலாம். ஒய் இன்ட்டு எக்ஸ் ஸ்கொயர், இந்த எக்ஸ் ஸ்கொயரும் எக்ஸ் பவர் ஃபோரும் கேன்சல் ஆனால் இங்கே வெறும் எக்ஸ் ஸ்கொயர் இருக்கும். அப்போ இதை இன்னும் சிம்பிளிஃபை பண்ணுறாருந்தா ஃபோர் ஒய் ஈக்குவல் டு எக்ஸ் ஸ்கொயர் இன்ட்டு லாக் எக்ஸ் மைனஸ் ஒன் பை ஃபோர் ப்ளஸ் சி அப்படின்னு போடலாம்.